என்னதான் உன் லைஃப்பில் இனிமேல் நான் இல்லைனாலும் நீ எப்பயுமே எனக்கு ஒரு ஸ்பெஷல் பர்சன் தான். ஃப்யூச்சரில் எப்பயாவது நம்ம மீட் பண்ணோன்னா நமக்குள்ளே நடந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் இருக்கணும். ஸோ ஐ வாண்ட் டு எண்ட் திஸ் இன் அ ஹாப்பி நோட். இங்கேயே ஸ்டெக் ஆகி நின்றாது. ஜஸ்ட் மூவ் ஆன் அண்ட் டேக் கேர். முதல் முறை பார்த்தேனே, காதல் கேட்டேனே, காதலை உன்னிடம் சொல்லியதால கருவறை புகுந்தேனே. நான் சொல்லிய காதலினை நீயும் ஏற்றுக்கொண்டாலே கருவறை முடிந்தே மீண்டும் நானும் மறுமுறை பிறப்பேனே. உன்னை என் லைஃப்பில் முன்னாடியே பார்த்துருக்கலாம். இதை சொல்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சுல. உன்னுடன் சேர்ந்து வாழ்ந்திட இன்று பல பல கனவுகள் பிறக்கிறதே. கரிசல் காடாயிருந்த என் வாழ்வும் பூவனமாகிறதே. புது உறவென நினைத்தேன், உயிரென மாறி என்னுள் நீயும் கலந்தாயே. முதல் வரியின்றி தவித்த என் வாழ்வில் முகவரியாராயே. உறவே என்றும் பிரியாதே, கனவும் இங்கே கலையாதே. உலகே மாறி போனாலும் உயிர் உன்னை விட்டு போகாதே. நீயும் நிறைய பேசிட்ட, நானும் தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீ தான் புரிஞ்சுக்கணும். நானும் எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க ஓகே சொல்லிட்டேன். புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். அப்புறம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்ல. சிறு சிறு பிழைகளை பெரிதென நினைத்து நம் காதலை மறந்திட துணிந்தாயே. இருவரும் இணைந்தே வளர்த்த நம் காதலை மண்ணில் புதைத்தாயே. உறவே நீயும் பிரியாதே, கனவாய் மாறி கலையாதே. காலங்கள் மாறி போனாலும் காதலின் சூடுகள் மறையாதே. காதல் கேட்டேனே, நம் காதலை நீயும் உதறியதாலே கல்லறை புகுந்தேனே. இன்னைக்கு யோசிக்கிறேன், ஏன் உன்னை என் லைஃப்பில் பார்த்தேன்னு. பார்க்காமே இருந்திருக்கலாம், சந்தோஷமாக இருந்திருப்பேன். ச்சே, காதல் கண்மணியே, உந்தன் கரங்களை பிடித்திடவே காலம் தோறும் காத்திருப்பேன் என் காதல்